ஸோ இப்போ இதில் ஹையஸ்ட் வேல்யூ வந்து 5. இந்த 5 மார்க் பண்ணிவிட்டு இந்த 5 வந்து இந்த காலமை ரெப்ரசன்ட் பண்ணுது. ஸோ நம்ம இப்போ இந்த காலமை கன்சிடர் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இந்த காலமில் எது லீஸ்ட் வேல்யூன்னு பாருங்கள். 9 3 8 இந்த காலமில் 3 தான் லீஸ்ட் வேல்யூ. ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இந்த செல்லில் அலோகேட் பண்ண போகிறோம். இப்போ டிமாண்ட் அண்ட் சப்ளை கம்பேர் பண்ணுங்கள். சப்ளையில் பாருங்கள் 28 இருக்குது, அண்ட் தென் டிமாண்டில் பாருங்கள் 19 இருக்குது. ஸோ லீஸ்ட் வேல்யூ வந்து 19. ஸோ 19 அலோகேட் பண்ணுங்கள். ஸோ 19 கேன்சல் ஆகுது. இந்த 19 வந்து இங்கே அலோகேட் பண்ணுறோம். இந்த டிமாண்ட் 0 ஆனதுக்கப்புறமா நம்மளுக்கு இந்த ரோலை அலோகேட் பண்ணுறதுக்கு எதுவும் இல்லை. ஸோ இந்த 2 ரோவையும் கேன்சல் பண்ணிவிடுங்க. அண்ட் தென் இப்போ இந்த அலோகேட் பண்ண வேல்யூவை வந்து இந்த சப்ளைலேருந்து மைனஸ் பண்ணணும். ஸோ 28 - 19 is 9. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் அலோகேஷன் கம்ப்ளீட் பண்ணியாச்சு.